அனைவருக்கும் வணக்கம். கடல் பற்றிய ஒரு கவிதை பார்க்கலாம் வாருங்கள். முன்னீர், பவ்வம், ஆழி, பறவை என பல பல பெயர்கள் கொண்ட பாவையே, உலகம் தோன்றிய காலம் தொட்டு பரந்து விரிந்து படுத்திருக்கும் பார்க்கடலே, உயிர்களின் முதல் தோற்றத்திற்கு காரணமாக திகழ்ந்த அன்னையே, எப்பொழுதும் வாயோயாத சலசலத்திடும் வாயாடி அலைகளை மேற்பரப்பில் கொண்டிருப்பினும் ஆழ்கடலின் மோனத்தால் அறிவு நிலை கடந்த ஞானி போல் விளங்கித் தோன்றிடும் காட்சி முரணை, பல கோடி நீர்வாழ் உயிரினங்களையும் முத்து பவளம் போன்ற விலைமதிப்பற்ற செல்வங்களையும் தன்னகத்தே வைத்திருக்கும் செல்வக் களஞ்சியமே, சிறியவர் பெரியவர் கவிஞர் காதலர் என மனித இனம் அத்தனைக்கும் அலுப்பு செழிப்பே தோன்றா வண்ணம் உன்னில் உன்னை ரசிக்கத் தூண்டிடும் ஈர்ப்பு நிறை விந்தைக்குரிய வியப்பே, என்றென்றும் எழுத்தாளர்களின் உணர்ச்சி வர்ணனையின் உபமான பொருள் நீயே. பெண்ணின் மனம் உன்னிலும் ஆழமாம் எண்ணிறந்த எழுத்தாளரின் வாக்குமூலம் இதே. உலகினுக்கு நீயோர் நிறைகுடம், ஆன போதிலும் குறைகுடம் போல் கூத்தாடிடும் அலைகள், உன்னிலிருந்து மேகங்கள் நீரினை தொடர்ந்து மொண்டு முகர்ந்த போதிலும் சற்றும் வற்றிடாத ஜீவ ஊற்று நீயே. இயற்கை படைத்திட்ட அசையாது அசைந்தாடினும் அதிசயம் நீயே. உயிர்பற்ற எதனையும் தன்னுள் தங்க அனுமதியா உயிர்ப்புள்ள உப்புக்கடலே, அலைவாய்க்கரையில் அலையாய் அலைந்து அதிசயங்கள் பல கண்டடைந்தோர் அநேகர், கடல் கோலாய் சுனாமியாய் பொங்கி எழுந்து வாரிச் சுருட்டி தன்னடியில் புதைத்து வைத்துள்ள சரித்திர காலத்தின் கோலத்தையே வாரிச் சுருட்டி தன்மடியின் கொசுவமாய் செறித்து செருகியுள்ள இராட்சச அலைகளின் ராஜமாதாவே, கொதித்து கொப்பளிக்கும் கொடூர எரிமலையும் குளிர்ந்து விரைக்க வைக்கும் கொடும் பனிமலையும் எதிரும் புதிருமான இருநிலையும் உன்னுள், துரு ஏறா தூய உரைப்பனி அடர்துருவங்கள் கருங்கடலும் செங்கடலும் என வண்ணமயமும் மர்மங்கள் நீடிக்கும் மர்ம முக்கோணங்களும், மனித உடலின் ஜீரண மண்டலம் போல பெருங்குடலும் சிறுகுடலுமாய் பெருங்கடலும் பல பல சிறுகடலும் சூழ் நீர்வாழ் ஜீவன்களின் ஜீவித மண்டலம் நீயே. எண்ணிறந்த தீவு கூட்டங்களும் எண்ணில் அடங்கும் கண்டங்களுமென புவிக்கோளத்தை நிறைத்து நிற்கும் நித்திய வினோத நீருலகின் நிஜமே, எளியோருக்கு வாழ்வளிக்கும் வளமே, ஆழ்கடலாய் சூழ்ந்து நின்று சுகம் தரும் சுந்தர கடலை, இயற்கை நல்கிய நற்கொடையே, எல்லோரும் பயன்கொள்ளவும் சில வேளைகளில் பயங்கொள்ளவும் செய்திட்டு சிலரது வாழ்வை ரட்சித்தும் சிலரது வாழ்வை பட்சித்தும் என எப்போதும் ஆர்ப்பரிக்கும் ஆனந்தமே, நீயே படைப்பின் பிரம்மாண்டம், நீயே திகைப்பின் எல்லை. நன்றி.